இயேசுக்கே புகழ். இயேசுக்கே புகழ். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. தேங்க்யூ ஜீசஸ், தேங்க்யூ ஜீசஸ். ஹalleluya. நம்ம கடவுளுடைய வார்த்தையோட வல்லமையை பற்றி பார்த்துட்டு வரோம். வார்த்தையில் எவ்வளோ வல்லமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். கடவுளுடைய விருப்பம் என்னன்னா, நாம் அவருடைய பிரசன்னம், மகிமை மற்றும் அவருடைய ஆசீர்வாதம் இல்லை இவை எல்லாத்தையும் முழுமையாக நம்ம அனுபவிக்க வேண்டுங்கிறது தான் அவருடைய விருப்பம். அவருடைய வார்த்தைக்கு எப்படி செவிசாய்க்கிறோம் என்பதை பொறுத்து தான் அவருடைய விருப்பம் நம்மளில் நிறைவேறும். அவருடைய திட்டம் நம்ம வாழ்க்கையில் முழுமையாக நிறைவேறணும்னா எவ்வித குழப்பமும் இல்லாமல், எவ்வித மனக்கசப்பு, அவிசுவாசம் எதுவும் இல்லாமல் மனத்தாழ்மையோட இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்பவர்களாக நம்ம இருக்கணும். பைபிளில் நம்ம பார்த்தோன்னா, நான் உங்களை குணப்படுத்துவேன், நான் உங்களுக்கு சுகம் அளிப்பேன் அப்படின்னு எங்கேயாவது இருக்குமா? இல்லை. மாறாக உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது, உன் விசுவாசத்தின்படியே இது நிகழ்ந்தது அப்படின்னு தான் இருக்கும். உதாரணமாக, ஒரு நபருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவர் இருக்கலாம். இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த நபரோட சிந்தனையில் உனக்கு விசுவாசம் இல்லை, உனக்கு விசுவாசம் இல்லை, உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, சதா அந்த பிரச்சனையே அந்த நபர் சிந்தனையில் நிறுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த சிந்தனை மன அழுத்தத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிற நற்செய்தி என்னென்னா, ரோமர் அதிகாரம் 10 வசனம் 17வது வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆகவே அறிவிப்பை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும், கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்பு உண்டு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பிக்கை வரும், நம்பிக்கை வரும், நம்பிக்கை வரும். ஆங்கிலத்தை சொல்லணும்னா ஃபெய்த் கம்ஸ், ஃபெய்த் கம்ஸ், ஃபெய்த் கம்ஸ். யாராவது ஒரு நபரை நம்ம கூப்பிடணும்னா கம் கம், வாங்க இங்கே வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம். அந்த நபர் இருந்த இடத்த விட்டுட்டு வந்துடுவாங்க. அது போலவே அதே மாதிரியே விசுவாசம் வரும், விசுவாசம் வரும், விசுவாசம் வரும். பைபிளில் சொல்லுது, விசுவாசம் எப்படி வரும்? அறிவிப்பை கேட்டால்தான் விசுவாசம் வரும். இறை வார்த்தை கேட்க கேட்க விசுவாசம் வரும். நம்ம நம்பிக்கையை எப்படி வளர்த்துக்கொள்வது? நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கையை எப்படி பெற்றுக்கொள்வது? அதற்கான ஒரே வழி இறை வார்த்தை. இறை வார்த்தையை கேட்க கேட்க நம்மிடம் விசுவாசம் வளர ஆரம்பிக்கும். இந்த வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்தோன்னா, விசுவாசத்தை, நம்பிக்கையை எப்படி வளர்த்துக்கிறதுங்கிறத 3 நிலைகள் மூலமாக நம்ம பார்க்கலாம். 3 காரியங்களை இந்த வசனத்திலேருந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். முதலாவது இறை வார்த்தை. முதலாவது இறை வார்த்தை. இறை வார்த்தையை எப்படி நம்ம கற்றுக்கொள்கிறது? இறை வார்த்தையில் உள்ள வல்லமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவது டூல், முதலாவது இறை வார்த்தை. இரண்டாவது இறை வார்த்தையை கேட்பது. இறை வார்த்தையை கேட்பது முழு உள்ளத்தோடு அதில் உள்ள அர்த்தங்களை உணர்ந்து முழுமையாக அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறது. மூன்றாவது அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதல். கடவுளுடைய வார்த்தையை முழுமையாக நமக்கு என்ன சொல்லுறது, கடவுள் நமக்கு என்ன சொல்ல வராருங்கிற முழு அர்த்தத்தோட புரிந்து கொள்ள வேண்டும். இறை வார்த்தையில் உள்ள மறைபொருளை புரிந்து கொள்ள வேண்டும், அதில் உள்ள ரகசியத்தை அறிந்து கொள்வது. முதலாவது கடவுளுடைய வார்த்தை, ரெண்டாவது நம் கடவுளுடைய வார்த்தை நம்பிக்கையோடு முழு உள்ளத்தோடு கேட்கிறது, மூன்றாவது முழு உள்ளத்தோடு புரிதலோடு கடவுளோட வார்த்தையை கேட்கும் பொழுது விசுவாசம், நம்பிக்கை நம்மள வளர ஆரம்பிக்குது. 3 காரியம் நம்ம பார்த்தோம். முதலாவது கடவுளுடைய வார்த்தை, ரெண்டாவது வார்த்தையை கேட்பது, மூன்றாவது முழு உள்ளத்தோடு புரிதலோடு வார்த்தையை கேட்பது. இவ்வாறு கேட்கும் பொழுது நமக்கு நம்பிக்கை வருது, நம்பிக்கை நம்மள வளர ஆரம்பிக்குது. இன்று முதல் இந்த 3 காரியங்களையும் 3 நிலைகளையும் நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்தும் பொழுது அதோட விளைவு நமக்கு பயன் உள்ளதா, 100% பலன் தரக்கூடியதா நமக்கு இருக்கும். விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசம் கொண்டா நம்ம வாழ்க்கையில் தனிமை, சோர்வு, பயம், கவலை நம்மளை ஆட்கொள்ளும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம விசுவாசத்தை எப்படி வளர்த்து கொள்ளணும்? எப்படி வளர்த்து கொள்ளணும்னா,
விசுவாசத்தை வசனத்தின் மூலமா, விசுவாசம் இந்த வசனத்தை சொல்றது போல விசுவாசம் வரும், விசுவாசம் வரும், விசுவாசம் வரும். விசுவாசம் எப்படி வரும்? நம்பிக்கை வரும். இறை வார்த்தையை கேட்க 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 விசுவாசம் வரும். அவிசுவாசத்தை நம்ம எப்படி போக்குறது? விசுவாசத்தை வளர்த்துக்கிறது மூலமா நம்ம கிட்ட இருக்கிற அவிசுவாசத்தை அழிக்க முடியும். விசுவாசம் வளர வளர மலை போல உள்ள பிரச்சனைகளை நம்ம ஈஸியாக தகர்த்தெறிய முடியும். எளிதில் நம்ம மலை போல உள்ள பிரச்சனையை நம்ம தகர்த்தெறிய முடியும். எதை கொண்டு தகர்த்தெறிய முடியும்? விசுவாசத்தை கொண்டு. மலைங்கிறது இது எதில் குறிக்குது? மலைங்கிறது நமக்குள்ள பிரச்சனையை குறிக்குது. நம்மளுடைய பிரச்சனை மலை போல எவ்வளோ பெரியதாக இருக்கலாம், ஆனால் நம்ம விசுவாசத்தை கொண்டு அதை தகர்த்தெறிய முடியும். விசுவாசத்தை நம்ம வளர்த்துக்கணும்னா முதலாவது கடவுளுடைய வார்த்தை, ரெண்டாவது கடவுளுடைய வார்த்தையை கேட்பது. நம்ம மனிதரோட வார்த்தையை கேட்கலை, கடவுளுடைய வார்த்தையை கேட்கும். மூன்றாவது புரிதலோடு அர்த்தத்தை உணர்ந்தவர்களா கடவுளுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது விசுவாசம் நம்மள செயல்பட ஆரம்பிக்கிறது. அப்பா பிதாவே, நன்றி இயேசுவே. உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமது வார்த்தையில் உள்ள வல்லமையை, உண்மையை நாங்கள் இன்று தெரிந்து கொண்டோம். இறை வார்த்தை மனிதரிடமிருந்து வரவில்லை, மாறாக கடவுளிடமிருந்து வருகிறது என்ற உண்மையை நாங்கள் இன்று அறிந்து கொண்டோம். கடவுளே வார்த்தை மூலமாக பேசுகிறார். உம்முடைய வார்த்தை வெறுமையாக திரும்பி வராது. அதை நீர் எதற்காக அனுப்பினீரோ அது செயல்படாமல் அது செல்லாது என்ற சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம். நன்றி இயேசுவே. இன்று விசுவாசத்தை எப்படி வளர்த்து கொள்வது என்று நாங்கள் பார்த்தோம். அதற்கு முதலாவதாக தேவையானது இறை வார்த்தை. இறை வார்த்தையை கேட்க வேண்டும், புரிதலோடு கேட்க வேண்டும். இதை நாங்கள் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக விசுவாசம் எங்களில் வளர ஆரம்பிக்கும். இறை வார்த்தையை கேட்பதின் பலனை நாங்கள் தெரிந்து கொண்டோம். நீங்கள் முதல் முறை இந்த வார்த்தையை கேட்பவர்களாக இருக்கலாம். சதா பிரச்சனையே தனக்குள்ளே பேசுபவர்களாக இல்லாமல் இறை வார்த்தையை கேட்பவர்களாய், இறை வார்த்தையை சிந்திப்பவர்களாய், இந்த இறை வார்த்தையை கேட்டு அதையே சிந்தனை செய்து தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தையில் உள்ள வல்லமை நம்மை விசுவாசத்தில் வளரச் செய்யும். விசுவாசம் நம்மை எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் சூழ்நிலைகளிலிருந்தும் மாற்றிவிடும். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் அதிகாரத்தை கொண்டு, தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை கொண்டு மனம் மாறி இறை வார்த்தையை அதிகம் கேட்பவர்களாய், விசுவாசிப்பவர்களாய் நாம் மாறுவோம் என்று உறுதியெடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த உண்மையை, சத்தியத்தை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. அப்பா, நாங்கள் விசுவாசத்தை வளர்த்து கொள்ள 3 நிலைகளை பார்த்தோம். அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். நான் உலக பிரகாரமான நம்பிக்கை சொல்லவில்லை, இறை நம்பிக்கை. மாறாக இறை நம்பிக்கை. இந்த இறை நம்பிக்கைக்கு மிக முக்கிய காரியம் நமது கவனத்தை இறை வார்த்தையில் செலுத்த வேண்டும். முக்கியமானது இறை வார்த்தை. இரண்டாவது இறை வார்த்தையை கேட்பது. இறை வார்த்தையை ஆழ் மனதில் பதித்து புரிதலோடு கேட்பது, விசுவாசத்தோடு கேட்பது. மூன்றாவது, நாம் எதை கேட்டோமோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசித்து நன்றி செலுத்துவது. நன்றி இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்க தடையாக இருக்கும் அனைத்து தடைகளையும் நீங்கி போவதாக. இந்த அவிசுவாசம் நீங்கி போவதாக. சோர்வு நீங்கி போவதாக. அனைத்து தடைகளும் நீங்கி போவதாக. இறை வார்த்தை எல்லா இடமும் அறிவிக்கப்படுவதாக. அறிவிக்க தடையாக இருக்கும் நபர் யாராக இருந்தாலும் சவுல் பவுலாக மாறியது போல் மாறுவாராக. இந்த செய்தி எல்லா எங்கெல்லாம் அறிவிக்கப்படுகிறதோ அவர்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக அமைவதாக. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.